பூமியில் உள்ள மிகப்பெரிய பறவை தீக்கோழி ஆகும். பறக்க முடியாத அளவுக்கு பெரியது மற்றும் கனமானது. இந்த பறவை நீண்ட தூரத்திற்கு, அதாவது மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் திறன் கொண்டது. ஆண்களின் உயரம் 9 அடிக்கும் மற்றும் 156.8 கிலோ வரை எடையும் இருக்கும். பெண் தீக்கோழி அரிதாக 6 அடி 7 அங்குலங்கள் உயரத்தில் வளரும். நிலத்தில் வாழும் மிகப்பெரிய விலங்கு ஆப்பிரிக்க யானையாகும். இது 6350 கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். அவை பொதுவாக தண்டு முதல் வால் வரை 35 அடி வரை வளரும் மற்றும் தோள்பட்டை உயரம் 13 அடி இருக்கும். குறைந்தபட்சம் 2 இனங்கள் உள்ளன. அவை சவன்னா யானை மற்றும் வன யானை. அவை தற்பொழுது IUCN சிவப்பு பட்டியலில் ஆபத்தான உயிரினங்களின் மதிப்புக்குரியவை.